இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் மக்களை எப்படி ஏமாத்துறது, எப்படி பணத்தை கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி தான் இருக்காங்க. ஆனா இப்பவும் நேர்மையான ஒழுக்கமான ஒரு கட்சி இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியல. அந்த கட்சியில பட்டய படிப்பு வகுப்பு நடத்திட்டு வர்றாங்க. அரசியல்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, அறிவியல்னா என்ன, பொருளாதாரம்னா என்ன, எப்படி ஒழுக்கமா அரசியல் பண்றது, அத பத்தி தனியா ஒரு வகுப்பே எடுக்கிறாங்க. தமிழ்குடியில் பிறந்த தந்தைக்கும் தமிழ்குடியில் பிறந்த தாய்க்கும் பிறந்த தமிழனே தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்ன ஒரே கட்சி 5ஆம் யுக கட்சி தான். இதை எந்த அரசியல் கட்சியும் செஞ்சதில்ல. முதல் முறையா நம்ம 5ஆம் யுக கட்சி தான் செஞ்சுட்டு வராங்க. பட்டய படிப்பு கூட விண்ணியல் வகுப்பும் சொல்லி தராங்க. 5ஆம் தமிழ் சங்கத்தின் நிறுவனர் முனைவர் திரு பாண்டியனையா தான் இந்த பட்டய படிப்பு வகுப்பு நடத்துறாரு. நம்ம பாண்டியனையா பல ஆய்வுகள் செஞ்சு தமிழர்களோட வரலாறை மீட்டெடுத்திருக்காரு. தமிழ் குடிகளை பிறந்த அனைத்து தமிழர்களும் இந்த பட்டய படிப்பு வகுப்புல சேரலாம். பட்டய படிப்பில் இணைய கீழே இருக்கிற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம எதிர்காலத்தை நம்ம மாத்துவோம். தமிழ் குடிகளின் ஒற்றுமையே தமிழ் தேசியத்தின் வெற்றி.